விடாது பெய்த மழை. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான நகர பகுதிகள் அனைத்துமே மழைநீரில் மூழ்கி இருக்கின்றன. இந்த பகுதி டிஎன்டி காலனியில் இருக்கக்கூடிய வீடுகளை மூழ்கடித்து வெள்ள நீரானது மிக அதிக அளவில் தேங்கி இருக்கிறது. பொதுமக்கள் அனைவருமே மிக கடுமையான அளவில் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். வீடுகளுக்குள்ளும் மழைநீர் தேங்கி இருக்கிறது. வீட்டை விட்டு வெளியேயும் செல்ல முடியாத ஒரு இக்கட்டான சூழலில் பொதுமக்கள் இருக்கிறார்கள். இந்த ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ண டைம்ல இருந்து தூத்துக்குடி போயிட்டு அங்கே 2 நாள் இருந்துட்டு ரிட்டர்ன் வர வரைக்குமே நிறைய இடத்துல எங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமான தருணம்லாம் நடந்துச்சு. பார்த்தா எல்லா இடத்துலேருந்து எங்களுக்கு உதவி கிடச்சிக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. இது ஸ்டார்ட் ஆன டைமில் கூட நாங்கள் எல்லாமே ஓசூரில் வந்து திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்ப போகிற நேரத்தில் ஒரு மெடிசின் வாங்க நான் மெடிக்கல் ஷாப் போகிறேன். திடீர்னு அங்கே ஒரு ஆண்டி இருந்தாங்க. அவங்க வந்து இதாப்பா கையில் வச்சுக்கொண்டு ஒரு பேக்கெட்டில் ஒரு 500 ரூபாய் வச்சுட்டு போயிட்டாங்க. எனக்கு அவங்க பேர் கூட தெரில. அப்புறம் அந்த கடைக்கார அண்ணாக்கிட்ட கேட்டேன். அவங்க வந்து மெடிசன் வாங்க வந்தாங்க. இந்த மாதிரி நான் சொன்னேன் தூத்துக்குடி பசங்கள்லாம் கலெக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி. ஸோ மெடிசனுக்கு வச்சிருந்த 500 ரூபாவை கொடுத்துட்டாங்க. நான் வந்து காசு தரேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க. நாங்கள் ஜட்டாயு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்லேருந்து தூத்துக்குடி நிவாரண பொருட்கள் எடுத்துகிட்டு போன ஒரு இடம் வந்து ஏரல் வந்து ஒரு பஜார் மாதிரியான இடம். அங்கே ஒரு மார்க்கெட், ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. இப்போ வெள்ளம் காரணமாக அது வந்து கிட்டத்தட்ட ஒரு தொலைஞ்சு போய் கண்டுபிடிச்ச ஒரு பகுதி மாதிரி இருக்கு. அங்க இருக்க மக்களுக்கு வீக்ஸ் கணக்குல கரண்ட் இல்லை, நிறைய வீட்டில் சமைக்கிறதுக்கான எந்த பொருளும் கிடைக்கல. அதனால அவங்களுக்கு நாங்கள் கேண்டிலும் மேட்ச் பாக்ஸும் கொடுத்தோம். யார் யார் வீட்டில் சமைக்க முடியுதோ அவங்களுக்கு வந்து சேமியா, ரவை, மேகி கொடுத்தோம். எல்லாருக்கும் பிஸ்கெட்ஸ் அண்ட் வாட்டர் நிறைய கொடுத்தோம். அந்த பகுதியில் ஒரு வீட்டில் எல்லாருக்காகவும் சமைச்சு கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டு அந்த வீட்டுக்கு ஒரு 5-6 மூட்டை காய்கறி கொடுத்தோம். அவங்களுக்கு அது கண்டிப்பாக பயன்படும் நம்புகிறோம். அதே மாதிரி தூத்துக்குடி டவுனில் ஒரு காலேஜ்க்கு பின்னாடி பாரதி நகர்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்து இப்போ வரைக்குமே அவங்களுக்கு முட்டிக்கு மேலே இல்லை இடுப்பளவுக்கு தண்ணியில் தான் இருக்காங்க. அந்த ஏரியாக்குள்ளே உள்ள போகும்போது நிறைய வீடுங்களில் அந்த தண்ணி கூட கிளியராக இல்லை, ரொம்ப சேறு சகதியான தண்ணியில் தான் அவங்க இப்போவும் நடந்து போயிட்டுலாம் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அங்க இருந்தே ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க நிறைய வீட்டில். அவங்களுக்கு வந்து தேவைப்படுறது வந்து பெட்ஷீட் அண்ட் பாய் மாதிரி. அவங்க இப்போ மொட்டை மாடி இல்லை அதுக்கு மேலே இருக்க என்ன ஃப்ளோர் இருக்கோ அங்கே தான் அவங்க படுத்துட்டு அங்கே தான் அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் பாய் கொடுத்தோம், பெட்ஷீட்ஸ் கொடுத்தோம் அண்ட் கேண்டில் மேட்ச் பாக்ஸ் கொடுத்தோம். அதே மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ், பிஸ்கெட்லாம் நம்பர் ஆஃப் ஐட்டம்ஸ் கவுண்ட் பண்ண முடியாத அளவுக்கு கொடுத்துட்டே இருந்தோம். எத்தனை பேர் வாட்டர் அண்ட் பிஸ்கெட் கேட்குறாங்களோ அதை அவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். எல்லாருக்குமே இங்கதான் சமையல் பண்ணி சாப்பிடுவாங்க. 450 குடும்பம் இருக்காங்க. இந்த 450 குடும்பத்துக்கு என்னன்னா இந்த வெள்ளம் வந்ததுல வந்து வீடு முழுக்க வந்து சேதாரம் தான். அதனால வீட்டுல சமைக்க முடியாத சூழல் இருக்கிறதுனால மொத்தமா இந்த கோயில் ஒரு 50 வீடு கிட்ட இருந்துச்சு. இந்த கோயிலை வச்சு மொத்தமா இளைஞர்களா சேர்ந்துதான் எல்லாம் பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா வந்து ஒரு பார்ட்டியை மீட் பண்ணோம். ஒரு இடத்துல பாக்ஸஸ்லாம் இறக்கி வச்சுட்டு இருந்தோம். ஒரு 700+ பாக்ஸஸ் இருந்துச்சு, ரிலீஃப் மெட்டீரியல் பாக்ஸஸ் தான். ஸோ அன்றைக்கி காலையில் டீம் வர லேட் ஆகிடுச்சு. ஸோ நானும் கௌதமும் அதை இறக்கி வச்சுட்டு இருந்தோம். அந்த பாட்டி வந்து சாதாரணமாக கேட்டாங்க, என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு. இந்த மாதிரி அது நிவாரண பொருட்கள் அப்படின்னு சொன்னோம். அப்படியா, சரின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு எதுவுமே கேட்காம பாக்ஸ்லாம் எங்கள் கூட சேர்ந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வேண்டாம், நீங்கள் போய் கஷ்டப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொன்னால் அவங்க கேட்கவே இல்லை. ஒரு 50-60 பாக்ஸ் எடுத்து வச்சுருப்பாங்க அவங்களும். இதுலேருந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, நான் வந்து நிறைய டொனேஷன் பண்ணியிருக்கேன். பட் இந்த ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ணது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். டொனேட் பண்ணும்போது இது அவங்களுக்கு போய் சேர்ந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு டொனேட் பண்ணுவோம். பட் அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது யாருக்கு ஆக்சுவலாக அது தேவைப்படுதுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே உதவி செய்கிறதுக்கு அவ்வளோ பேர் இங்கே ஆரம்பித்ததுலேருந்து அதை முடிச்சுட்டு வர வரைக்கும் அவ்வளோ பேர் எங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ
ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸே ஒரு மாதிரி, ஏன்னா தூத்துக்குடி அங்கே ரொம்ப மோசமான நிலைமையை நாங்கள் பார்த்தோம். ஏதோ ஒரு ஊருக்கெலாம் போகும்போது அது அப்படியே அழிஞ்சு போன ஊர் மாதிரியே தான் இருந்துச்சு. அந்த படத்துலலாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ கஷ்டமான இடத்துலையும் உதவி பண்ண இவ்வளோ பேர் இருக்காங்கன்றதை எங்களுக்கு பார்க்கும்போது அது ஒரு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸும் ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. ஐயா ரொம்ப வணக்கம் ஐயா. நீங்கள் எவ்வளவோ உதவி பண்ணுறீங்க, தூத்துக்குடி மக்களுக்கு எவ்வளோ நல்லா பண்ணுறீங்க. இதே மாதிரி எந்த அரசியலுக்குவாதியும் செய்யலை, எந்த கட்சி தலைவரும் செய்யலை. உங்களுக்காக எனக்கு மனமான நன்றியா. உங்களுக்காக ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன் ஐயா. ஏன்னா நீங்கள் எப்பவுமே இதே மாதிரி இதே புத்தியோட ஏதோ நல்லா இருக்கணும் ஐயா. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கியா. உங்கள் டேஸ்ட்டு எவனுக்கு இந்த தூத்துக்குடி ஏரியாலேயே தமிழ்நாட்டிலே சொல்ல போகிறாருந்தா இந்த அளவுக்கு இல்லை, யாரும் செய்யலை. அதனால் நீங்கள் நான் நீடூடி வாழணும் ஐயா. நம்ம ஐயா கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை. நாங்கள் அவ்வளோத்துக்குள்ளே சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு மெழுகுத்திலேருந்து, தண்ணியிலேருந்து, சாப்பாட்டிலேருந்து, காம்பஸ் இருந்து, தீப்பெட்டி முதல் கொண்டு கொடுத்தாங்க ஐயா. இதே மாதிரி யாரும் செஞ்சுருக்கவே முடியாது ஐயா. ஆனால் உங்களுக்கு ரொம்ப நன்றியா. அதனால் நீங்கள் எப்பவும் நல்லா இருக்கணும் ஐயா. எனக்கு வாழ்த்துக்கள் ஐயா, நெஞ்சார்த்த வாழ்த்துக்கள்.